शत्रुत्वे ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். முடிச்சிட்டீங்களா? வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. अनात्मस्तु शत्रुत्वे वर्ते तत्मैवे शत्रुवत्. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேட்பார், எது வந்து மிகவும் பெரிய விரோதி அப்படின்ட்டு. அதுக்கு வந்து மனம் வந்தது நண்பனா அல்லது விரோதியா? எப்ப என்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தி மனதை நான் கட்டுப்படுத்துகின்றோனோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு சிறந்த நண்பன். ஆனா எப்ப நான் அதற்கு மனசுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கின்றனோ அது வந்து எனக்கு பெரிய விரோதி. நம்ம எப்போ அத ஞாபகம் வச்சிருந்தோம், அந்த 5 குதிரைகள், அந்த குதிரையோட கடிவாளம் தான் மனது. அதை பிடித்திருக்கக்கூடிய அந்த மனிதர் வந்து பாத்தீங்கன்னா நுண்ணறிவு அப்படின்னு பார்க்கும். உட்கார்ந்து வரக்கூடிய அந்த பயணி வந்து ஆத்மான்னு பார்த்தோம். ஐம்புலன்கள் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் வந்து மனது வந்து போச்சு அப்படின்னாக்கா, அத கரெக்ட்டா அந்த கடிவாளம் நுண்ணறிவு வந்து கரெக்ட்டா பிடிக்கல அப்படின்னாக்கா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா மனசு வந்து நமக்கு ம் புலன்கள் சொல்வதை மனது கேட்டால் அது வந்து பாத்தீங்கன்னா, அது நமக்கு பெரிய ஆ விரோதி. ஆனால் எப்ப மனச வந்து நான் கட்டுப்படுத்தி இருக்கனோ, அப்ப அது வந்து எனக்கு பெரிய நண்பன் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ 10வது ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यो ஹரே கிருஷ்ண பிரபுஜி. आत्मानं रससि क्षितिद एकाकी यद सिद्धात्म निरासिर अपरिग्रह. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அந்த நம்ம அந்த அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அந்த யோகத்தை செய்யக்கூடியவர்கள் யோகிகள். கலியுகத்தில் ஒரு 5 நிமிஷம் கூட நம்மளோட மொபைல் இல்லாம நம்மளால இருக்க முடியல. ஆனா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். இது கலியுகத்துக்கு உண்டான தர்மம் கிடையாது. ஆனா அந்த யோகிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, அவர்களுடைய உடல், மனம், ஆத்மா இது எல்லாத்தையும் பகவானுடைய தொடர்புல எப்போதும் ஈடுபடுத்தி இருக்க வேண்டும். யார் இந்த யோகத்தை செய்யணும்னு முடிவு பண்றாங்களோ அவங்க. அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். எதற்காக தனிமையான இடத்துல போணும்? இல்லன்னா அந்த புலன்கள் எதெல்லாம் பாக்குதோ அது பின்னாடி போகும். மனமும் அது பின்னாடி போகும். மனம் வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த இருந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து கோலோக விருந்தாவனம் வரைக்கும் கூட நம்ம போயிட்டு வரலாம். அதோட டிஸ்கிரிப்ஷன் படிக்கும்போது இப்படியெல்லாம் இருக்குமான்னும் போது மனசு அங்க போயிட்டே வந்துருது இல்லைங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த யோகி மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா, அந்த மாதிரியான ஜட இதெல்லாம் இல்லாத ஒரு அமைதியான, தனியா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வசிச்சு, அவங்க வந்து மனச வந்து கவனமாக கட்டுப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும், ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். நான் தான் அனுபவிப்பவன். இது வேணும், அது வேணும் அந்த பேராசை இருந்துச்சு அப்படின்னாக்கா, நம்மளால மனச ஒருமுகைப்படுத்த முடியாது. நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லையா? கவனத்தை ஒருமித்தல் அந்த தாரணை. அதெல்லாம் செய்வது மிகவும் கடினம். அதனால முதல்ல இந்த ஜட இதெல்லாம் இல்லாம இருக்கணும். யமம் இந்த வெளிப்புற பண்புகள். ஆ அந்த இந்த பப்ளிக் கிரவுட் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இல்லையா? யமம் இந்த வெளிப்புற பண்புகள். வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. सुसवो देश प्रतिष्ठाप्य स्थिरम् आसनम् आत्मन नात्युच्चरितं नादि निशं शैलाजीन स्तोत्रम्. அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. 12. तत्रैकां ब्रह्मण कृत्व यद चित्तेन्द्रिय क्रिय उपविनाश विञ्चयात् योगम् आत्म विशुद्धाय. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mother. சோ யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யமம் என்பது இந்த வெளிப்புற பண்புகள். எப்படி நம்ம அந்த எக்ஸ்டர்னலா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சாச்சு. அந்த உட்புற பண்புகள் நியமம் என்பது என்னன்னாக்கா இந்த தூய்மை. எப்ப நம்ம தூய்மைன்னு பத்தி பேசுறோமோ அப்ப அகத்தூய்மை, பிற தூய்மை. நல்லா குளிச்சுட்டு அது போல வந்து பாத்தீங்கன்னா, மனசுல வந்து அந்த காமம், குரோதம், கோபம், பொறாமை அதெல்லாம் இருக்கக்கூடாது. அத வந்து நம்ம தூய்மையா வச்சுக்கணும். அது வந்து உட்புற பண்புகள், நியமம் பார்த்தோம். அடுத்து இந்த ஆசனம். இந்த உட்காரக்கூடிய இடம் வந்து எப்படி இருக்கும்னு பார்க்கணும்.
சோ அது வந்து தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பணும். ஏன் அப்படின்னாக்கா அந்த பூச்சிங்கள்லாம் வராது. அப்ப அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகாம ஸ்திரமா அவங்க நிலையாக தியானம் செய்ய முடியும். தர்பப்பல்ல புல்லை பரப்பி அதன் மேல மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். மான் தோல்லாம் நம்ம இப்பல்லாம் இது பண்ணோம்னா நம்மள வி வுட் பி அண்டர் த பார் ஜெயில்ல வச்சுருவாங்க இல்லையா? சோ அது வந்து இந்த இந்த இதுல வந்து இதெல்லாம் நமக்கு சட்டதிட்டத்தில் கிடையாது இப்ப கலியுகத்தில். சோ இந்த ஆசனம் ரொம்ப உயரமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். எங்க நமக்கு அந்த புனிதமான இடத்துக்கு போறது? அ எங்க போனாலும் அங்க அந்த பில்கிரிமேஜ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா, அங்க நெறைய கிரவுட் இருக்கும் இல்லையா? சோ புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து, ரொம்ப நிலையா அமர்ந்து, உடம்பு பாடிலாம் ரொம்ப ஸ்ட்ரெய்ட்டா வச்சு, மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி, இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இப்பல்லாம் நம்ம வந்து என்ன பார்த்திருக்கோம்? இந்த எக்ஸ்டர்னல், இன்டர்னல் அந்த உட்காரக்கூடிய இடம். அது 3 தான் பார்த்திருக்கோம். அடுத்து தான் நம்ம வந்து ப்ராசஸ்க்குள்ளேயே போக போறோம். பிரத்யாகார அதாவது மூச்சு பயிற்சி. வாசிங்க பிரபுஜி மாதாஜி. இன்னும் 2 பிரபுஜி கூட இருக்கீங்க வாசிக்கலாம். இந்த ஃபயர் டேப்லெட் யாரு அவங்கள ரீநேம் பண்ணிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜியா, பிரபுஜியா? அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு கொஞ்சம் லகுவா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஃபயர் டேப்லெட் யாரு? பிரபுஜியா, மாதாஜியா? பேர் சொல்லுங்க. அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு. ஓகே. முருகன் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸ்கிரீன் தெரியுதுல வாசிங்க பிரபுஜி. யத்னன்ன ஏவத் சதாத்மான நியத மானச சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகாச்சகி அதிகாச். Thank you பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. சோ இவ்வாறாக ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. அது ஒரு நாள் நம்ம கண்ட்ரோல் பண்ணி இன்னொரு நாள் திருப்பி அது போன இடத்துக்குலாம் விடுறது கிடையாது. நம்ம இடையறாது கன்டினியூஸா நம்ம அதை சஸ்டெய்னா பிராக்டிஸ் பண்ணணும். அப்படி பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். சோ அப்படி வந்து இந்த கன்டினியூஸா அத நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து பகவானுடைய அந்த வைகுந்தத்தை அடைகின்றார்கள். கிருஷ்ணலோகத்தை அடைகின்றார்கள் பார்க்கிறோம். 16வது ஸ்லோகம் வாசிங்க. மாதாஜி உங்களுக்கு தமிழ் வாசிக்க கஷ்டமா இருந்ததுன்னா, வேதா பேஸ் வெப்சைட்ல நீங்க வந்து இந்த இந்த இது எடுத்து வச்சு நீங்க படிக்கலாங்க மாதாஜி. நெக்ஸ்ட் இதுல நீங்க ட்ரை பண்ணலாம். இங்கிலீஷ்ல இருக்கும் அது. ஒரே ஒரு மாதாஜி இருக்கீங்களா? சுஷ்லா மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. यस्नतस्योः अस्ति न सैत्कान्तम् अनस्त न साधि स्वर्णशीलस्य சாக்ரதோ நைவ சர்ஜன. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. நமக்கு அது நம்ம அந்த உட்புற பண்புகள், வெளிப்புற பண்புகள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? சோ இந்த உட்புற பண்புகள். சோ நம்ம வந்து ரொம்பவும் சாப்பிடக்கூடாது, அதிகமா ரொம்ப கம்மியாவும் சாப்பிடக்கூடாது, ரொம்பவும் அதிகமாவும் தூங்கக்கூடாது, கம்மியாவும் தூங்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து யோகி ஆறதுக்கு உண்டான சான்ஸே இல்ல அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது இது 17வது ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யக்தாஹார விகாரஸ்ய யக்த சேஷ்டஸ்ய கர்மசு யக்த ஸ்வப்னாவ போதஸ்ய யோகோ பவதி துகஹா. துக்கஹா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். எதுவுமே அதெல்லாம் அதிகமா இருக்கக்கூடாது. ஈவன் நம்மளுடைய உழைக்கிறது கூட பாத்தீங்கன்னா, நமக்கு 2 விதமான கடமைகள் இருக்கின்றது. இந்த உடலை காக்கக்கூடிய ஒரு கடமை, அதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவை ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடிய கடமையும் இருக்கு இல்லையா? சோ நமக்கு 8 மணி நேரம் அப்படின்னாக்கா, அந்த 8 மணி நேரம் மட்டுமே உழைத்து விட்டு, அந்த ஆத்மாவுக்கு உண்டான என்ன செயல்களை செய்யணும்ன்றதையும் நம்ம பார்க்கணும்.
சோ அதிகமா சாப்பிடக்கூடாது, அதிகமா உறங்கக்கூடாது, உழைத்தல்லையும் நம்ம நெறியோட இருக்க வேண்டும். கேளிக்கை, என்டர்டெயின்மெண்ட், எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துட்டு இருக்குது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது. சோ அந்த கேளிக்கைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கவே கூடாதுன்னு பகவான் சொல்லல. இல்லையா? நம்ம வந்து எல்லார் கூடயும் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு. அதுக்காக நம்ம எல்லார் கூடயும் கம்யூனிகேட் பண்ணி ஆகணும். எல்லார் கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டெயின் பண்ணணும். ஆனா அத நெறிப்படுத்தி வைக்க வேண்டும். யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இத நம்ம நம்ம கொஞ்சம் ரெகுலர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, அதன் மூலமாக வரக்கூடிய அந்த துன்பங்களை வந்து நீக்கிவிட முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். தாரணை பத்தி இப்ப சொல்றார். வாசிங்க பிரபுஜி 18. யாராவது வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माता ஹரே जी। கிருஷ்ண பிரபுஜி. यदा विनियतं तदम् आत्मन् एव वदिष्ठते निस्पृहे सर्व कामेभ्यो यदे तदा। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கருதப்படுகின்றான். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா யோக பயிற்சி செய்யறதன் மூலமாக மனதோட செயல்களை ஒழுங்குபடுத்துறாங்க. எல்லா ஜட ஆசைகள்ல இருந்தும் விடுபட்டு ஆஹ் உன்னதமான அந்த சஸ்டெயினா அதை பிராக்டிஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நன்கு நிலை பெற்று விடுவார்கள் அப்படிங்கறத பார்க்கலாம். ஏன்னா கவனத்தை ஒருமுகப்படுத்துறது. எப்ப அந்த ஜட பண்புகள், உட்காரும் இடம், அதுக்கப்புறம் உட்புற பண்புகள் இதெல்லாம் சரியாயிடுச்சு. போக்கஸ்டா நம்ம அந்த மூச்சு பயிற்சி உள்ள வெளியில விடுறது, அதை நம்ம போக்கஸ்டா இருக்கோம். புலன்களை கட்டுப்படுத்தியாச்சு அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா மனசு வந்து பாத்தீங்கன்னா ஒருமுகப்படுத்தப்படுகின்றது அப்படின்றத இங்க பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் பிரபுஜி தியானம் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்றாரு இப்ப. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. यदा दीपो निवादस्तो नेङ्गते सोपमम स्मृता योगिनो यद सिद्धस्य युज्यतो யோகம் ஆத்மன। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். நம்ம அந்த தியானம் பண்றோம் இல்லையா, அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, என்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அதுல நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா ஆசிலேட்டே ஆகாது, அது டிஸ்டர்பன்ஸே ஆகாது. மனசு அப்படியே ஒருமுகப்படுத்தி ஒரு காற்று இல்லாத ஒரு இடத்துல தீபம் எழுதி வச்சோம்னா எப்படி இருக்கும், அப்படியே நிலையா போகும் இல்லையா, அது போல நம்மளுடைய மனசு என்ன பண்ணணும், அப்படியே தியானமா நம்மளுடைய அந்த மூச்சு பயிற்சி இதுலயோ இல்ல அந்த பரமாத்மாவை பற்றின தியானத்திலேயே நம்ம வந்து எப்பவும் இருக்கணும். அப்ப மனதை அடக்கிய யோகி இந்த திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக நிலையாக உள்ளான் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 20 முதல் 23 யாராவது வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கட்டுமா? நான் வாசிக்கிறேன். यत्रो परमते सिद्धं निरुतं योगसेवया यत्र सैवात्मनात्मानं पश्यन् आत्मनि तुष्यति सुगम् आत्यन्तिकं यत्तत् बुद्धिग्राह्यम् अतीन्द्रियं वेति यत्र न सैवायं सीदसलति तत्वित यं लब्ध्वा शाबरं लाभं मन्यते नाधिकं तत् यस्मिन् स्थितो न तूकेन गुरुणापि विशाल्यते தம் வித்யாத்துக சம்யோக வியோகம் யோக சஞ்சிதம். ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து சமாதியை பற்றி அவர் சொல்றார். அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்பட்டு விடுகின்றது. என்ன சுத்தி என்ன நடக்குதுன்றதே எனக்கு தெரியாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த சத்தியயுகத்தில எல்லாம் அவங்களுக்கு வந்து நிறைய ஆயுட்காலம் இருக்கு. ஆயிரக்கணக்கான ஆயுட்காலம் இருந்துச்சு. அதனால 10,000 வருடங்கள், 20,000 வருடங்கள் அவங்க வந்து தியானம் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அவங்கள சுத்தி அந்த எறும்பு புத்தெல்லாம் வந்துரும், பாம்பு புத்தெல்லாம் கூட வந்துரும் நம்ம பாக்குறோம். சோ அந்த அளவுக்கு அவங்க வந்து வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த எறும்பெல்லாம் அவங்களுடைய இத வந்து அரிச்சிரும். அந்த தோல் அந்த சதையெல்லாம் அரிச்சிரும். அது கூட அவங்களுக்கு வந்து தெரியாது. அவ்வளவு தூரம் அவங்க வந்து மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பகவான் மேல வந்து ஸ்திரமாக இருக்கின்றது. அது வந்து பாத்தீங்கன்னா சமாதி நிலை. சோ அந்த நிலையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்பட்டு விடுகிறது. என்ன நடக்குது நம்மளை சுத்தின்றதே தெரியாது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவரிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். என்னது தன்னை கண்டு அப்படின்றதுன்னா,
நான் ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா வந்து பகவான் பரமாத்மா கிட்ட இருந்து வந்தது. நம்ம வந்து ஒரு பகவானுடைய ஒரு துகள் அப்படின்ற அந்த ஞானம் இருக்கு இல்லையா? அதன் மூலமாக நம்ம வந்து என்ன பண்றோம்? அந்த ஆத்ம நிலையை நம்ம உணர்கின்றோம். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப தெய்வீகமான ஆனந்தமாக உணரப்படுகின்றது. இந்த மாதிரி நிலை பெற்றவர்கள் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாலுமே எனக்கு ஒண்ணுமே இது இல்லையே. என்னுடைய தோல் எல்லாம் அரிச்சிடுச்சு. ஒண்ணுமே இல்ல. எலும்பு கூடு மட்டும் தான் இருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஆனந்தமாக அதிலேயே லயித்திருக்கின்றேன் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஜடபரதர் அப்படின்றத ஒரு கதை நம்ம பார்க்க போறோம். ஜடபரதர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த தியான இதுல இருக்கும்போது கையில வந்து உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவ அவர் வந்து பார்க்கிறார். பார்த்துட்டு அவருக்கு அர்ச்சனை பண்றதுக்காக கையில பூ எடுப்பாராம். அப்படி எடுத்துட்டு அப்படியே அதிலேயே என்ன பண்ணுவாராம், அவர பார்த்த அந்த ஆனந்தத்துல காலையில அவரு அப்படி பார்த்தாரு. சாயந்தரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த நிலையிலேயே மூழ்கி இருப்பாரு. கையில இருந்து பூ தன்னால விழுந்துரும் வாடி சாயந்தரம். அந்த அளவுக்கு வந்து அவருடைய மனம் வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் மேல வந்து ஸ்திரமாக இருக்கின்றது. அது வந்து சமாதி நிலை அப்படின்றத வந்து சொல்லலாம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, துரோணர் வந்து அர்ஜுனருக்கு மட்டுமல்ல, கௌரவர்கள் எல்லாருமே பஞ்ச பாண்டவர்கள், திருதராஷ்டிரரோட பிள்ளை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, குரு வம்சத்தை சேர்ந்தவர்கள். கௌரவர்கள் தான் நம்ம சொல்றோம். அந்த 100 பேரு துரியோதனனோட சேர்ந்து 100 பேரு பிளஸ் பஞ்ச பாண்டவர். 105 பேருக்கும் வந்து துரோணாச்சாரியர் வந்து கலைய கற்றுக் குடுக்குறாரு. ஆனா, அத்தனை பேர்ல ஒருத்தர் மட்டும் தான் ரொம்ப அ ஃபோக்கஸ்டா இருந்தாரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனர். அத வந்து விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அத்தன பேர்ல ஒரு ஆசிரியனுக்கு கண்டிப்பா அந்த ஸ்டூடண்ட் எப்படிப்பட்டவன்றது கண்டிப்பா தெரியும். அப்பவே அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. அர்ஜுனன் வந்து மிகவும் நேர்த்தியானவன் அப்படின்னு சொல்லிட்டு. சிறந்த மாணவன் அப்படின்னுட்டு. அப்படி அது மட்டும் இல்ல. அவ்ளோ அவரு கட்டுக்கோப்பா அவங்க ஃபோக்கஸ்டா இருந்தாங்க. எல்லாரும் இது பார்க்கும்போது அவர் என்ன சொல்லுவார், "உனக்கு என்ன குறி தெரிகின்றதுன்னா, அந்த பறவையோட கண்ணு தெரியுதுன்னு" கிளியரா இருந்தாரு. அதே மாரி அந்த பறவைய வீழ்த்தவும் செய்தார். அவரோட அவ்ளோ ஸ்திரமா இருந்தார். அது மட்டுமல்ல, இவங்க வந்து அ துர துரியோதனனோட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்கள வந்து அ சூழ்ச்சி செய்து வென்றுவிட்டு 12 வருடம் பனிஷ்மென்ட் கிடைக்குது அவங்களுக்கு. 12 வருடம் வந்து காட்டுல இருக்கணும். வனவாசம். 1 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்ஞான வாசம். அதாவது மக்களோட மக்களாகவே இருப்பாங்க. இவங்க கண்டுபிடிச்சுட்டாங்க அப்டின்னாக்கா, திருப்பி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, வனவாசம் போணும் அப்டின்னு பார்க்கிறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் கூட வந்து பார்த்தீங்கன்னா, பரதநாட்டியம் சொல்லிக் குடுக்கக்கூடிய டீச்சரா வந்து ஒரு அரசனோட இதுல இருந்தாங்க. ஆனா, அவங்கள வந்து யாரும் ஐடென்டிஃபை பண்ணக்கூடாது. பண்ணிட்டாங்க அப்டின்னாக்கா, திருப்பி 12 வருடம் வனவாசம். இதுதான் அவங்களுடைய டெர்ம் பாலிசி வச்சிருந்தாங்க. அப்பவும் வந்து பாத்தீங்கன்னா, 13 வருடம் மனச ரொம்ப கட்டுப்படுத்தி இவர்கள் வந்து அத செஞ்சாங்க. திரௌபதியோட சுயம்பரம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, அர்ஜுனன் மட்டும் இல்ல எல்லாருமே அங்க வந்திருக்காங்க. மேல வந்து அந்த மீன் சுத்திட்டு இருக்கும். அதோட பிம்பத்தை அந்த தண்ணீல பார்த்து, அந்த தண்ணீல பார்த்துட்டே அவங்க வந்து அந்த மீன வந்து ஷூட் பண்ணணும். அதுதான் வந்து டாஸ்க். அதையும் வந்து அர்ஜுனன் பண்ணாரு. இவ்வளவு அதெல்லாம் எப்படி நம்மளால ஒரு ஒருமுகப்படுத்தல, இல்ல ஃபோக்கஸ்டா இல்லன்னா நம்மளால பண்ண முடியுமா? ஆனா இதையெல்லாம் பண்ண அவ்வளோ பெரிய அர்ஜுனன் இந்த கதையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அஷ்டாங்க நிலைய சொன்ன உடனே அவர் கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். "கிருஷ்ணா, என் மனச வந்து என்னால கட்டுப்படுத்த முடியாது" அப்படின்னு. யாரு சொல்றது? அர்ஜுனன். இங்க பார்த்தோம் அவர் எவ்வளவு ஒரு ஒரு ஒருமுகப்படுத்தி தன்னுடைய டார்கெட் நம்மளுடைய குறிக்கோள் என்ன, இங்க அங்கன்னு மனச அலைப்பாய விடாமல் இருந்த அர்ஜுனன், இப்ப வந்து என்ன சொல்றார்? நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்றார். மனசை கட்டுப்படுத்தக்கூடியது எதற்காக? நம்மள மாதிரி மக்களுக்காக பகவான் வந்து இங்க பகவான் கிட்ட வந்து கிருஷ்ணர் ஐ மீன் பகவான் கிட்ட அர்ஜுனன் சொல்றார். சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிக்கிரகம் மன்யே வாயோர் இவசு துஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது, அடங்காதது, சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. நம்மளால அத வந்து நம்மளே எடுத்துக்கங்க. ஏதாவது ஒரு இதுல நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகுறோமா? ஓகே, ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா சந்தோஷம். வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு வீடு கட்டணும். வீடு கட்டுனதுக்கு அப்புறம் ஒரு கார் வாங்கணும். மனசு போயிட்டே இருக்கு. அடுத்தவங்கள பார்த்தோனே அதே மாரி நமக்கு வேணும் இல்லையா? மனம் அமைதியற்றது. எப்பவும் குழப்பம் நிறைந்தது. அடங்காதது. எதற்காக இப்போ ஒரு பெரிய மகாபாரத போர் பத்தின ஐ மீன் பகவத்கீதை கிடைக்குது. அவர் குழம்பி போயிருக்காரு. குழப்பத்த நீக்குறதுக்காக இவர் கவுன்சில் பண்ணிட்டு இருக்காரு கிருஷ்ணர் இல்லையா? குழப்பம் நிறைந்தது. அடங்காதத கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ரொம்ப கஷ்டம். சக்தி வாய்ந்தது. இங்க இருந்துட்டே நான் எங்க வேணா போயிட்டு வந்துடலாம். சக்தி வாய்ந்தது. வீசும் காற்றை கூட நான் ஒரு அடக்க முடியும். ஆனால் மனதை அடக்குவது மிகவும் கடினமாக எனக்கு தோன்றுகின்றது. யாரு? அர்ஜுனன். எவ்ளோ பெரிய வில்லாளி. அவரே சொல்றார், "எனக்கு கஷ்டமாக தோன்றுகின்றது." அப்ப நம்மலாம் எம்மாத்திரம் இல்லையா? இந்த அஷ்டாங்க யோகம்
கலியுகத்திற்கு உண்டான தர்மம் கிடையாது. மிகவும் கடினமான ஒன்றுன்னு நம்ம பார்க்கலாம். வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. 35வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. श्री भगवान उवास असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं सलम् अप्यासेन दुगौन्देये वैराग्येन सकृप्यते। ஹரே हरे கிருஷ்ண कृष्ण பிரபுஜி. माताजी। ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் இது சாத்தியமாகும். கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம லைஃப்ல எடுத்துக்கணும். இப்ப நம்ம ஒரு கருத்தை சொல்றோம், உடனே அவங்க வந்து நெகட்டிவா அதுக்கு சொல்றாங்க அப்படின்னாக்கா, உடனே நம்ம அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஆமாப்பா நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா கரெக்ட்டான பயிற்சி பிராக்டிஸ் பண்றோம். அது போல நம்ம வந்து ஒரு ஒரு பற்றில்லாம நம்மளுடைய கடமைகள் செய்யும்போது, இந்த மனசை கட்டுப்படுத்துறது சாத்தியம் அப்படின்றாரு கிருஷ்ணர். அவர் சொன்னதெல்லாம் அவர் ஒத்துக்கிறார். அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனா பிராக்டிஸ் பண்ணாலும் பற்றின்மையாலும் இது சாத்தியமாகும் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு சொல்றார். அப்பதான் வந்து பாக்குறோம் நம்ம. எப்படி இந்த மனச வந்து பிராக்டிஸ் பண்றது? மனம் வந்து ஒரு நண்பனா, எதிரியா? மனச எப்ப நம்ம கட்டுப்படுத்துகிறோமோ, அப்ப அது வந்து நமக்கு நண்பன். அது நம்மள எப்ப கட்டுப்படுத்துதோ, அப்ப அது வந்து நமக்கு எதிரி. ஏன்னா, அது எங்க நினைக்குதோ அங்கெல்லாம் நம்மள இழுத்து கொண்டு போகும். அப்ப வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் கேட்கிறாரு. ஓகே, இதெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த இத்தனை 8 நிலையிலயும் பண்ணி நான் ட்ரை பண்றேன். எக்ஸ்கியூஸ் மீ. ஆனா, நான் சப்போஸ் அத அச்சீவ் பண்ண முடியலன்னா என்ன ஆகுறது? அப்படி அந்த வெற்றியை அடைய முடியாத ஒருவரோட இலக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். हरे कृष्ण प्रभु जी। 41வது श्लोक வாசிங்க प्रभु जी। प्राप्त पुण्य कृतां लोकान् उषित्वा शाश्वती समा सुषिणां श्रीमतां केहे योग பிரஷ்டோபி ஜாயதே। வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றார்? நான் இந்த 8 நிலையை ட்ரை பண்றேன். ஏதாவது ஒரு இதுல என்னால அச்சீவ் பண்ண முடியலன்னா, நான் என்னோட நிலைமை என்ன ஆகுதுன்னு அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார். அந்த மாதிரி வெற்றி அடையாத யோகிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய லோகங்களில் பற்பல வருடங்கள். என்ன அது புண்ணிய ஆத்மாக்கள்? நம்ம பார்த்திருக்கோம். 14 லோகங்கள் இருக்கு. அதுல மத்தியில இருக்கிறது தான் வந்து பூமி. இதற்கு மேல வந்து நமக்கு 7 லோகங்கள், கீழ 6 லோகங்கள் இருக்கு. நம்ம என்ன கர்மங்கள் செய்து பலன்கள் கிடைக்கின்றதோ, புண்ணியம் கிடைத்தால் மேல இருக்கக்கூடிய அந்த 6 லோகத்துல நமக்கு ஏற்ற நம்ம எதுல ஃபிட் ஆகுறோமோ அந்த லோகத்துக்கு போறோம். பாவம் கிடைத்தால் கீழ இருக்கக்கூடிய லோகத்துக்கு போறோம். அங்க போயும் நமக்கு இந்த பிறப்பு, இறப்பு சுழற்சி இருக்கு. எவ்வளவு பேலன்ஸ் நம்ம கிட்ட இருக்கோ, அந்த பேலன்ஸ்க்கு ஏத்த மாரி நம்மளுடைய கர்ம பலன்கள்லாம் அங்க அனுபவித்து விட்டு, மீண்டும் நாம் இந்த பூலோகத்துக்கு தான் வரோம் அப்படின்றத பார்க்கிறோம். பகவான் கிருஷ்ணர் இப்ப சொல்லப் போறாரு அடுத்த அத்தியாயத்துல. இந்த பூலோகம் வந்து துக்காலயம் அசாஸ்வதம். துக்கங்கள் நிறைந்ததும் நிலையற்றதும் அப்படின்னு சொல்லப் போறார். சோ இந்த நம்மளுடைய குறிக்கோள் என்னவாக இருக்கணும்? இந்த இறப்பு சுழற்சியில இருந்து நம்மளை முழுவதுமாக விடுதலை பெற்றுக்கொண்டு பகவானிடத்தில் சேர்வதாக இருக்க வேண்டும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அவ்வளவு புண்ணியமான செயல்கள் செய்தார்கள் இல்லையா? யோகிகளுடைய எஃபர்ட் அது வீணாகக் கூடாது. அதனால அவங்க வந்து என்ன பண்றாங்க? புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த 6 லோகத்தில் எங்க அவங்க ஃபிட் ஆகுறாங்களோ அங்க போய் நிறைய வருடங்கள், பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் மீண்டும் எங்க வராங்க? இதே பூலோகத்துக்கு தான் வராங்க. நல்லவர்களோட குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். அது என்ன அது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில்? அட்லீஸ்ட் இந்த வயிற்றுக்காக கஷ்டப்பட வேண்டிய நிலை இருக்காது இல்லையா? இல்லன்னா நம்ம அதுதான் பேசிக் கம்யூனிட்டீஸ். என்னதான் நம்ம வந்து இது பண்ணாலும் முதல்ல நம்ம என்ன பண்றோம்? முதல்ல நம்மளுடைய வயிற்று பிழைப்புக்கான ஒரு இத பார்க்கிறோம். சோ இந்த செல்வந்தர் குடும்பத்துல இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு அந்த சாப்பாடு பிரச்சனைகள் இருக்காது. சோ அவங்களுடைய டைம வந்து பார்த்தீங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் வந்து அவங்க செலவிட முடியும். அதனால இங்க வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. 42வது ஸ்லோகங்கள். அது கன்டினியூஸ். அந்த 41ஓட கன்டினியூஸான இதுதான் இது. "அதவா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈத்ருஷம்." அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள், அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகின் மிக அரிதானதாகும். சோ அந்த மாதிரியான நீண்ட கால பயிற்சிக்கு அப்புறம் அவங்க இறந்து ஐ மீன்
தவறி விட்டார்கள், அந்த யோகத்தோட நிலையை அடைய முடியவில்லை, சமாதி அடைய முடியவில்லை அப்படின்னாக்கா, அவங்க எங்க பிறக்குறாங்கன்னா, ஒரு சிறந்த ஆன்மீக குடும்பத்தில் பிறக்கின்றார்கள். அது வந்து மிக மிக அ மிக மிக அரிதான ஒன்று அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். 47வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் கடைசி ஸ்லோகம். 47. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யோகினாம் हरे कृष्ण வாசிங்க. யோகினாம் அபி சர்வசாம் மத் கதோனத் தத் ஆத்மனே ஸ்ரத்தவான் பஜதே யோ மாம் சமே யுக்ததமோ மதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புஷ்டியும் வாசிச்சிருங்க பிரபுஜி. இந்த ஸ்கிரீனும் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதீதி ஸ்ரீமத் பகவத் கீதா சுவாச உபனிஷத் பிரம்ம வித்யானம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுன சம்பாஸ்தாதே தியான யோக நம சஸ்போ அத்தியாய ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ கடைசி ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து, இவ்வளவு பெரிய யோகிகள்லாம் இருந்தாலுமே அதுல யாரு பகவான் கிடத்துல வந்து எப்போதும் நம்பிக்கை வைத்து பகவான் என்னை வந்து காப்பாற்றுவார், அவ என்ன நடந்தாலும் அது வந்து கிருஷ்ணருடைய செயலாலதான் நடக்குது அப்படின்னு நினைத்து, அவரில் நிலைத்து, பகவானுக்குள் நிலைத்து, தன்னுள் என்னை எண்ணி அவர அந்த உணர்வு பெற்று, நான் வந்து பகவானுடைய சேவகன் அப்படின்ற அந்த கிருஷ்ண உணர்வோடு அவருக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ. சோ அவங்க அன்பு தொண்டு புரிகின்றான் அப்படின்னாலே அது யார்? அது பக்தர்கள். அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். இதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா, கவனிச்சீங்கன்னா தெரியும், பக்தி யோகம் என்பது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டே வருவார் கிருஷ்ணர். சோ நமக்கு வந்து நிறைய யோகங்கள் பார்த்தோம். நம்ம 6 யோகங்கள் பார்த்தோம். அர்ஜுன விஷாத யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், சந்நியாச யோகம். ஒரு இதுலயும் அவர் யோகங்கள் சொல்றாங்க. எல்லாத்த விட மிகவும் சிறந்த யோகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி யோகம் அப்படின்னு பாக்கணும். சோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து அததான் சொல்றார். இது எல்லாத்தையும் விட, இந்த யோகிகளையெல்லாம் விட யாரு வந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரிந்து அவரில் நிலைத்து இருக்கின்றார்களோ அவர்களே வந்து சிறந்தவர்கள். அது மட்டுமல்ல, மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்றத வந்து சொல்றார். அவன் அடுத்த சொல்வார், அவன் எனக்கு நெருக்கமானவன், நானும் அவனுக்கு மிகவும் நெருக்கமானவன். இது பாத்தீங்கன்னா எல்லா கோபியர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அவங்க வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்தாலும் அத முதல்ல கிருஷ்ணருக்கு தான் கொடுப்பாங்க. என்ன இது பண்ணாலும் எல்லாரும் கிருஷ்ணரை நடுவுல வச்சுட்டு அவங்க எல்லாரும் சுத்தி அமர்ந்து இருப்பாங்க. சோ அவங்களோட குறிக்கோள் மெயினா என்னவா இருந்துச்சு அப்படின்னாக்கா, கிருஷ்ணராகத்தான் இருக்கு. மற்ற அந்த கோகுலவாசிகள், நம்மளுடைய ஆஹ் கோபர்களும் சரி, கோபியர்களும் சரி, அவங்க வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்ப கிருஷ்ண வந்து சாயந்தரம் திருப்பி வருவார் அப்படின்னு சொல்லி. என்ன செய்தாலும் வந்து இது வந்து நான் கிருஷ்ணருக்காகத்தான் செய்கின்றேன் அப்படின்ற ஒரு தாட்லயே அவங்களுடைய செயல்கள் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வந்து சிறந்த பக்தர்கள் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, எல்லா யோகங்களை காட்டிலும் பக்தி யோகம் தான் மிகவும் சிறந்தது அப்படின்னு பார்க்கிறோம். கர்ம யோகத்தை பத்தி பார்த்தோம். கர்ம யோகம்னா என்ன? நாம் செய்யக்கூடிய செயல்கள். ஞான யோகம்னா என்ன? அவரை பற்றி அறிந்து கொள்வது இல்லையா? பகவானை பற்றின ஞானத்தை வளர்த்துக் கொள்வது. அஷ்டாங்க யோகம் இந்த 8 நிலைகள் பார்த்தோம். யம, நியம, தாரணை, பிராணயாமா, சமாதி கடைசியா. சோ இந்த 8 நிலைகள். அடுத்தது எல்லாத்தையும் விட மிகவும் சிறந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி யோகமே சிறந்தது. ஏன்னா அந்த பக்தன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பற்றின்றி இதை நான் பகவானுக்காக செய்கின்றேன் அப்படின்றத சொல்றார். நம்ம பார்த்திருக்கோம், இந்த தெய்வீகமான 4 யுகங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சத்திய யுகம் என்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து என்ன அந்த யுகத்துக்கு உண்டான தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுவை பற்றி தியானம் செய்வது. என்ன அந்த இது ஏன் அப்படி வந்து பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு நிறைய லட்சக்கணக்கான வாழ்நாள் இருந்துச்சு. நமக்கு வந்து லைஃப் ஸ்பேனே கம்மி இல்லையா? மேக்ஸிமம் 100 வருடம். இப்ப 23 வயதிலேயே வந்து ஹார்ட் அட்டாக் வருது. சோ இந்த கலியுகத்துல நம்முடைய ஆயுள் காலம் வந்து மிகவும் குறைந்து விட்டது. ஆனா சத்தியுகத்தில் அப்படி இல்ல. நெறைய வருடங்கள் வந்து அவங்க வாழ்வார்கள். அதனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த யுகத்தோட தர்மம் என்ன அப்படின்னா, விஷ்ணுவை பற்றிய தியானம் செய்வது வந்து அந்த யுகத்தோட தர்மம் பார்க்கும். அடுத்தது திரேதா யுகம். திரேதா யுகத்தோட தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விலை உயர்ந்த யாகங்களை செய்வது திரேதா யுகத்தோட தர்மம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம்.
அது வந்து இந்த கலியுகத்துல அதுவும் நமக்கு சாத்தியம் இல்ல. நமக்கு வந்து ஒன் மீல் சாப்பிடாத மக்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. சோ இந்த யுகத்துல எப்படி விலை உயர்ந்த யாகங்களை செய்வது? அடுத்தது துவாபர யுகம். துவாபர யுகத்தோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரிவான கோயில் வழிபாடு. ஆ சோ அதுவும் நமக்கு அவ்வளவு செலவுகள் செய்து மந்திரங்கள் சொல்லக்கூடிய அத்தனை உத்தமமான பிராமணர்கள் நம்மிடத்துல இல்ல. இல்லையா? துவாபர யுகத்தோட விரிவான கோயில் வழிபாடு அதுவும் சாத்தியம் அல்ல. சோ கலியுகம். இந்த கலியுகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இது துர்லபமான ஒரு துக்கங்கள் நிறைந்தது, அசாஸ்வதம், நிலையற்ற ஒரு உலகம் நம்ம பார்க்கிறோம். இருந்தாலுமே இந்த கலியுகத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம சங்கீர்த்தனம், நாம யஜ்ஞம். சோ இந்த கலியுகத்துக்கு உண்டான தர்மம். பகவானுடைய பெயர்களை உச்சரித்து அவரோட த தாமத்துக்கு அதாவது கோலோக விருந்தாவனம் செல்வது. சோ இறைவனின் பெயர்களை உச்சரிப்பது கலியுகத்தோட தர்மம் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பிக்சர் குடுத்திருக்காங்க. நம்ம இந்த கடைசி மாடிக்கு போறதுக்கு 2 வழியுமே யூஸ் பண்ணலாம். படிக்கட்டு மூலமாகவும் போகலாம். அது போல இந்த லிஃப்ட் மூலமாவும் போகலாம். பக்தனாகப்பட்டவன் ரொம்ப ஸ்மார்ட்டா என்ன பண்றாங்க? அந்த லிஃப்ட்ட யூஸ் பண்ணி அந்த கடைசி மாடிக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த யோகிகள் 2 பேருமே பகவானை அடைகின்றார்கள். ஆனால் இந்த யோகிகள் என்ன பண்றாங்க? ரொம்ப கடினப்படுத்தி தன்னுடைய உடலை பகவானை அடையறதுக்கு ட்ரை பண்றாங்க. கலியுகத்தில் இந்த அஷ்டாங்க யோகம் எல்லாம் சாத்தியமே கிடையாது. சோ இந்த கலியுகத்திற்கு உண்டான யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா, நம்முடைய புலன்களை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். அதற்கு பதிலா அந்த புலன்களை உயர்ந்த செயல்கள்ல ஈடுபடுத்துவது உத்தமமான ஒன்று. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுக்கும் பகவானுடைய பெயருக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லைன்னு பார்க்கணும். சோ இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க எவ்வளவு ஒரு ஹாப்பியா இருக்காங்க இல்லையா? எப்படி வந்து அந்த நாமம் சொல்லும்போது நம்மளும் கிருஷ்ணரோட சேர்ந்து நம்ம டான்ஸ் ஆடுறோம். அவரோட சேர்ந்து நம்ம வந்து பாட்டு பாடுறோம். அந்த உணர்வோட பக்தர்கள் வந்து இங்க இருப்பாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா, கலியுகத்திற்கு உண்டான தர்மம். இது நெறைய சாஸ்திரங்கள்ல வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேத குறிப்புகள். இதி ஷோடசகம் நாம்னாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயः சர்வ வேதேஷு திருஷ்யதே. இதி ஷோடசகம் நாம்னாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயः சர்வ வேதேஷு திருஷ்யதே. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. கிருஷ்ணா யஜுர் வேதத்திலிருந்து கலி சந்தாரண உபனிஷத். சோ இந்த உபனிஷத்துக்களில் 4 வேதங்களை படிக்க முடியலன்னு தான் அதோட எசன்ஸ வந்து நம்ம எடுக்கிறோம். ரிக், யஜுர், சாம, அதர்வன. அந்த ஒரு வேதத்தோட உபனிஷத் அந்த எசன்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதுல கலி சந்தாரண உபனிஷன். அந்த உபனிஷத்துல இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சோ நாம சங்கீர்த்தனம் வந்து மிகவும் சிறந்த ஒன்று அப்படின்னு. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் ஆதிலீலா பகவான் கிருஷ்ணரே 500 வருடங்களுக்கு முன்பு ராதாமாவோட ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட சுபாவத்தை எடுத்துக்கொண்டு அவர் வந்து அவதாரம் பண்றார். கோல்டன் கலர் காம்ப்ளெக்ஷன்ல இருக்கார். சோ அந்த சைத்தன்ய சரிதாமிரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு ஆதிலீலால அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ கதிர் அந்யதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. பகவானுடைய நாமத்தை சொல்வதை தவிர்த்து இந்த கலியுகத்திலிருந்து நம்ம எஸ்கேப் ஆறதுக்கு வேற வழியே இல்லை அப்படின்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, கலேதோஷ நிதே ராஜன் அஸ்திஹிய கோ மகான் குண கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த கலியுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் ஜட அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். சோ இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்வதன் மூலமாக இந்த ஜடப்பற்றிலிருந்து இருந்து நாம் விடுதலை பெற முடியும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். பகவத்கீதையில 10வது அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் பகவான் அவரே சொல்றார், யக்ஞானம் ஜவ யக்ஞோஸ்மி. நாமங்களில் நான் அந்த யக்ஞங்களில் கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யக்ஞம் ஆவேன். சோ நாம சங்கீர்த்தனம் சொல்றதே ஒரு பெரிய யக்ஞம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ரொம்ப தீர்க்கமா அதுல சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அது நாம யக்ஞம் அல்லது நாம யாகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாம் அகாரி பகுதா சைத்தன்ய மகாபிரபு வந்து நமக்கு சிக்ஷாஷ்டகம்ன்றத கொடுத்திருக்காரு. நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமித்த ஸ்மரணேன காலக ஏதத்ருஷிதவா கிருபா பகவான் மமாபி துர்தைவம் இதுஷம் மிக ஜானினானுராக. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் சில இது டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க அதை பத்தி பெருசா எடுத்துக்க வேண்டாம். அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் வந்து உங்களுடைய சக்தியை வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதாவது பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. எந்த ஒரு வேறுபாடும் இல்ல. இப்ப நம்ம எப்ப பகவான் கிருஷ்ணரே சொல்றார், நான் வந்து கோலோக விருந்தாவனத்தில் இல்லை, வைகுண்டத்தில் இல்லை. எங்க வந்து என்னுடைய பக்தர்கள் எல்லாம் உண்மையாக நாம சங்கீர்த்தனம் செய்கின்றார்களோ, நாம யஜ்ஞம் செய்கின்றார்களோ, அங்கே நான் இருக்கின்றேன் அப்படின்றத வந்து கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். சோ இது வந்து நம்மளுடைய வேத குறிப்புகள். நம்ம ஏன் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும் அப்படின்னு. மற்ற மந்திரங்கள் சொல்வதற்கு உங்களுக்கு நம்ம நிறைய நியமங்கள் இருக்கும். ஆனால் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்வதற்கு எந்த ஒரு நியமங்களுமே இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட டைம்லயும் மாதாஜிஸ் கூட எப்ப வேணா நம்ம சொல்லலாம். சோ எந்த மாதிரியான பொசிஷன் வச்சும் நீங்க சொல்லலாம். ஆனா வந்து நம்ம சொல்ற அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கிளியரா சொல்லி நம்ம சொல்லும் போது அதே காதால கேட்டு உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் வந்து மெயினான இது. சோ நிறைய நாம அபராதம் அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். நம்மவே அறிந்தோ அறியாமலோ ஏதாவது தவறு செய்து விட்டால் அதை பொறுத்து கொள்ளக்கூடிய அல்லது அதைல இருந்து நம்மளை வேவ் ஆஃப் பண்றதுக்காக தான் நம்ம வந்து பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்றோம். ஜெயஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. சோ அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து வணக்கங்களை செலுத்தி விட்டு நாம் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றோம் 108 டைம்ஸ். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அது மந்திரத்தை சொல்றோம். முடிஞ்சா நீங்க எல்லாம் 10 மினிட்ஸ் கொஞ்சம் முன்னாடி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் நம்ம வந்து இந்த 1 ரவுண்ட் சாண்டிங். சோ இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் தியான யோகம். இதுல அஷ்டாங்க யோகத்தை பற்றி பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொல்லியிருக்கார். 8 விதமான யோக நிலையை நம்ம பார்த்திருக்கோம். சோ அந்த 8 விதமான யோக நிலை, அந்த யம நியம, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூச்சு பயிற்சி எப்படி இருக்கணும், மனதை எப்படி கட்டுப்படுத்தணும், அதெல்லாம் எதற்காக கட்டுப்படுத்தணும், தாரணை, கடைசியாக சமாதி அப்படின்னு பார்த்தோம். சோ மனதை கட்டுப்படுத்துவது வந்து மிக முக்கியமான ஒன்று. சப்போஸ் அதுல நம்ம வந்து வெற்றி பெறவில்லை என்றால் நாம என்ன பண்றோம்னா, நமக்கு இதுக்கு மேல இருக்கக்கூடிய உயர்ந்த லோகங்களில் சென்று நம்ம கிட்ட எவ்வளவு நம்ம இந்த பௌதிகமான பேலன்ஸ் கிடையாது பக்தியில. இப்ப இதுலதான் வந்து இப்ப நான் உயிரோட இருக்கேன், என்கிட்ட வந்து ஒரு 10 lakhs பேங்க் பேலன்ஸ் இருக்கு, நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. திருப்பி நான் உயிரோட வரும்போது அந்த 10 lakhs போன ஜென்மத்துல வச்சிருந்தேன், எனக்கு திருப்பி வேணும்னு நான் கிளைம் பண்ணவே முடியாது. அது சொந்தம் கொண்டாட முடியாது. நான் இப்ப வந்து ஒரு சர்ஜனா இருக்கேன். அப்புறம் அடுத்த பிறவி வரும்போது 5 வயதுல நான் ஏற்கனவே போன பிறவில நான் வந்து ஒரு சர்ஜனா இருந்தேன். எல்லாரும் என்கிட்ட வாங்க நான் சர்ஜரி பண்றேன்னு சொன்னா யாருன்னா ஒத்துக்குவாங்களா? இல்ல. ஆனா கண்கூடாக நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, 5 வயது குழந்தை வந்து அழகா வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுது, பக்தியோட இத பண்ணுது, ஸ்லோகங்கள் சொல்லுது. இது எப்படி சாத்தியமாகும்? 70 வயது ஆனாலும், இல்ல 40, 45 வயது ஆனாலும், அதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு டைம் எடுக்குது. ஆனா ஒரு 5 வயசு குழந்தை வந்து அத ஸ்டார்ட் பண்ணுது பிறக்கும்போதே. ஒரு ஆட்லாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லும்போது அது அமைதியா இருக்கு. அத நிறுத்தினா உடனே அழ ஆரம்பிச்சுருது. இதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. என்னுடைய பூர்வ ஜென்மத்தில் நான் பக்தியில் என்ன செய்திருக்கனோ, அத அப்படியே கன்டின்யூ பண்ணுவேனே தவிர்த்து திருப்பி நான் 0ல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பௌதீகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம 0ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு. அதுதான் வந்து நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கும், இந்த மெட்டீரியல் லைஃப்க்கும் உள்ள ஒரு டிஃபரன்ஸ். சோ தோல்வியுற்ற யோகிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நல்ல செல்வந்தர்களோட குடும்பத்துல பிறப்பார்கள். இல்லன்னா ஒரு நல்ல ஆன்மீகவாதிகளோட குடும்பத்தில் பிறப்பார்கள். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து அந்த நிலையில இருக்காங்க. அதுல இருந்து கன்டின்யூ பண்ணி ஆத்ம ஞானம் பெற்று பகவானுடைய சேவகன் என்ற அந்த அந்த தாட்ட மனதுல வைத்து பகவானுக்கு சேவை செய்து கோலோக விருந்தாவனம் சென்று அடைகின்றார்கள் பார்க்கிறோம். இது எல்லாத்தையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். யோகிகள் இந்த மாதிரி எல்லாம் போறாங்க. யோகிகளும் என்கிட்டதான் வராங்க, பக்தனும் என்கிட்டதான் வரான். அந்த வரக்கூடிய நிலை வேணா வேறுபடும். ஆனா பக்தர்கள் தான் வந்து உயர்ந்தவர்கள். ஏன்னா அவர்களுடைய கடமைகளையும் செய்து கொண்டு அத பக்தியோட கிருஷ்ணர் கொடுத்தார், அதை நான் செய்யறேன் அந்த தாட்டோட பண்றதுனால பக்தி யோகமே வந்து மிக சிறந்த யோகம், மிக உயர்ந்த யோகம். யோகிகளை காட்டிலும் பக்தனே சிறந்தவன் அப்படின்றத கிருஷ்ணர் ஒரு இதுலயும் சொல்லியிருக்கார். சோ இன்னையோட நம்ம வந்து இந்த முதல் 6 அத்தியாயத்தை வந்து முடிக்கின்றோம். நாளைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த மத்தியில இருக்கக்கூடிய பக்தி யோகம். இந்த பக்தி யோகத்துக்கு அகைன் 6 சாப்டர்ஸ் இருக்கு. அதை டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம்.
ஹரே கிருஷ்ணா. இன்னையோட இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா யாருக்காவது? ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா யாருக்காவது? இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஆத்மா வந்து கூடு விட்டு